மக்கள், இன்றைக்கான உங்களது அறிவியல் கேள்வி, நமக்கு விக்கல் ஏற்படுவது ஏன்? மீண்டும் ஒரு முறை கேட்கிறேன், நமக்கு விக்கல் ஏற்படுவது ஏன்? மனித உடலின் மார்பு அறையையும் வயிற்று அறையையும் பிரிக்கும் மெல்லிய ஜவ்விற்கு உதரவிதானம் என்று பெயர். இச்சவ்வு ஒழுங்கற்ற முறையில் சுருங்கி விரிவதால் தான் விக்கல் ஏற்படுது. நுரையீரலுக்குள்ள காற்று செல்லும்போது மூடியிருக்கும் குரல் வளை நான்களிடையே எழும் அதிர்வைத்தான் நாம் விக்கல்னு சொல்கிறோம். நாம் அவசரமாக சாப்பிட்றது, இல்லைன்னா அளவுக்கு மிஞ்சி குடிப்பது போன்ற செயல்களால் தான் சீரற்ற சுவாசம் ஏற்பட்டு வயிறானது உதரவிதானத்தை உறுத்தவோ நெருக்கவோ செய்யுது. இதனால தான் நமக்கு விக்கல் ஏற்படுது.